வணக்கம். நான் பின்னணி பாடகன் முகேஷ். நம்ம புலோலியூர் ரமணன் அவர்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. சூப்பரான ப்ரோக்ராம்ஸ்லாம் அவர் போட்டுட்டு இருக்காரு. ஸோ ரசிகர்கள் நீங்க தொடர்ந்து பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. සමාජයේ සේවයේ තියෙන අඩුපාඩු සමග වෙනකන් කතාවේදී මට බලයක් නැකන් කිව්වා. ඒක මම සමහරවි මොකද நாங்கள் அடிக்கடி பஸ் ஒழுங்காக ஓடுதுங்க கட்டக்காரங்க மக்கள் ஒரே ஒழுங்காக பஸ் வர இல்லை இதில் வாகனம் இருக்குது. இப்போ இங்கே அடிச்சு கேட்டால் இவங்க சொல்கிறது என்னென்னா ஆள் பெற்றாங்க வாகனம் பெற்றாங்க அதை முதல் வழிவர் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை முதல் நினைச்சு செய்யணும். වෙන කරුණු කට්ටකාර කියලා ඒකට කට්ටකාර කියන ඒකට ළඟ වැඩි සරියක් බස් නැතුව නවතලා දිනවල කෝල් කරලා තමයි මිනිස්සු අනුවම එනින් කියනවලු ඒක පොඩ්ඩක් නැත්තම් ඩ්‍රයිවර් මොකක්ද අනුවල මොකක් හරි කරුණු කිය ඒ පස්සේ නවත්තනවල දිගින් බස් කියලා දාලා දිනවල ඒ මලක වාගේ හැම රොටිකම ඒ වෝට් කියන එක කෝල් කරලා ඒක ඩ්‍රයිවර්ලා නැත්තම් අඩුවල කියලා සම්මෝල කියලා බස් ටික දිගින් යනවා අඩුපාඩුකට 20ක් අඩු වෙනවා. அந்த விதத்தில் வந்து ஜனவரி கடைசிக்குள்ள இந்த இன்டர்வியூ பண்ணக்கூடிய இந்த நிறுவனத்தோட ப்ரொசீஜரில் ஆட்களை உள்வாங்கும் போது இங்கேயும் ஒடுக்கப்படுவாங்க. மிக வெடி பிரிசா எவ்வளோ கீழே அந்த பயிர் எடுக்கும் நான் ඒ ප්‍රශ්නේ මේකෙන් ඔය සම්පූර්ණ සිදුවන්නේ යම් විසඳුමක් මේකට ලැබෙයි. ඊට පස්සේ හත්ය මනා මෙයා කරපන්. ඊට පස්සේ நான் අප්‍රේල් වල අපි නැවත බඳ වැඩි ගැනීමක් කරනවා. உங்களுக்கு பலவே முதலாவது பேட்சில் வந்து எடுக்கிறாங்க தானே, அதில் வந்து இந்த டிப்போக்கில் ஒதுக்கக்கூடிய ஒரு ஒதுக்கீடு இருக்குல்ல, அந்த ஒதுக்கீட்டில் கிடைக்கக்கூடிய எண்ணிக்கையானவர்கள் கிடைப்பாங்க. அடுத்த திரும்ப இன்னொரு பேட்ச் எடுக்கிறாங்க 4வது 5வது மாதத்தில். அந்த பீரியடில் இன்னொரு பேட்சும் கொடுக்கும்போது இங்கே உள்ள அந்த என்ன சொல்கிறது ஆள்பெற்றாக்குன்றது சரி வரும். இந்த பில்டிங் මෙහිදී ගොඩනැගිල්ල සම්බන්ධව තියෙන අඩුපාඩුව ඒකක පොඩ්ඩක් සමගලන බලලා ඒ සම්බන්ධව 30 வருஷத்துக்கு மேலே வரும் இந்த பில்டிங். எனக்கு தெரிஞ்ச பில்டிங்கிൻ്റെ கிராஃப்ட் விட்டு நான் செய்து கொண்டிருக்கேன். அதுக்குரிய எஸ்டிமேஷன் பில்டிங் டிபார்ட்மெண்ட்டால் 4 கோடி ගොඩනැගිල්ල හදන්න ප්‍රාප්තික අවශ්‍යනේ ඔයා කියන විදිහට சொன்னால் இப்போ இனி வர்ற தீர்மானத்தில் கட்டமைக்கிற பிளானிங் வந்து இப்படியாக சீமந்து கல் கட்டுமானம் இல்லாமலுக்கு கண்டெய்னர் பாக்ஸ் இருக்காங்க. அதனுடைய அந்த தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரியான மோடிஃபை பண்ணப்பட்ட டிசைனான ஆஃபீஸுகள் தான் செட்டப்பாக ஏற்பாடு செய்திருக்காங்க. அதனால் அதுக்குண்டான காலமும் ரொம்ப இருக்காது. கூடி சீக்கிரம் அதில் நிறுவிக்கொள்ளலாம். இங்கே வெள்ளம் அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியான உயரத்தை கட்டமைச்சு கொண்டால் செய்யலாம். அதுதான் தீர்மானமாக இருக்குது. அதை கூடி சீக்கிரம் செய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டிராஃப்ட் இந்த இதெல்லாமே தேவைப்படாது அப்படின்னு ඒක අවශ්‍ය වෙන්නේ නැහැ. சில கிராமங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது.
டைம் பிந்தி வர்றது இல்லாட்டி அது ஒன்று இஷ்யூ கூடியதே இருந்தாங்க. அதை விட இங்கே ஸ்கூல் போகல அளவில் பஸ் ரூட்டுக்கு டிரைவர் இல்லாமல் இங்கே பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்காங்க. நீ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ඉතින් වැඩි කාලෙම සිදුකරිය ළමයි සේවාව කරන වැඩි අපොස්තාවට මේගොල්ලෝ පස්සෙලා ඉන්න නිසා තමයි ළමයින්ට ඉතින් ඉස්කෝලේ යන අපොස්පත්තිය කරලා තියෙනවා. අපේ අනිත් නෝට්ස් මේවා කරලා හරි සිසිලේ නවත්තන්න එපා. කවුද සිසිලේ පහක් තියෙනවස පහමත් දුවනවා. ඒකට පාවිච්චි වැඩිපුර දුවන්ට ඉස්සෙල්ලා ඒක තමයි හේතුව ඒක. அந்த 5යි මුලේ අවුල පොඩ්ඩක් ඒක පහමත් දුවනවා. අනිත් රූට් එකට ගපලා මේ සිසිලේ රූට් එකට දුවනවා. අද ස්කූල් ටයිම් එකේ கொஞ்சம் ஓடி போகும். ඒක ස්කූල් වෙලාවට කියන්න බෑ ඉතින් කරක් කරලා ගිහලා තමයි මේලරිය මතංග කියන මේක ගේට් ටර්න් පහම දුවනවා. ඒනට මෙයාලා ඉල්ලීම් කරන්නේ අමතරව තියෙන ඉල්ලීමට පොඩ්ඩක් මැදිහත් වෙන්න කියලා තමයි කියන්නේ. ඉස්කෝලේ යන ලාවයි මේකයි විතරයි. සිසිලේ ඩයිරි ඉන්නේ මැද ස්කූල් එකේ ස්කූල් අමතරව ස්කූල් වාසය ඒක පුළුවන්. பந்துகத்தில் சொன்னால் பின்தங்கிய பிரதேசங்களுக்காக பஸ்ஸை ஒதுக்குறதுக்கு ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று கேட்டுருக்காராம் என்ன சொன்னால் எந்தெந்த ரூட்டுகளில் பஸ் ஓடாமல் இருக்குது உண்மையிலே ஓடினாலும் நஷ்டத்தில் தான் ஓடும் ஆனால் அந்த ரூட்டை அடையாளப்படுத்தி இறக்கி அதுக்கு உண்டான பேமெண்ட் வந்து අවශ්‍යතාවය තියෙන්න ඕනේ. දැන් අපි දාන ගමේ ඉඳන් ඒ ගමේ මිනිස්සු නගරයට එක්ක වේදිකු කරන මොකක්ද මේ අවුලකට එක්ක සම්බන්ධ වෙන්න ඕනේ. අපේ ආර්ථිකීය වශයෙන් හරි ඒ වගේ මොකක් හරි දෙකින් ඔයගොල්ලෝ සම්බන්ධ කරන්න ඕනේ. ඒක මාළු දෙන්න හරි මොකද ඒ වගේ සම්බන්ධ කරන එකක් තියෙනවා. ඒ වගේ සම්බන්ධ වෙන්න ඕනේ. ඒක බස් එකකට අවම මිනිස්සු ප්‍රමාණයක් පස්සේ අවශ්‍ය ඉස්සලා වෙන්න ඕනේ ඒ රූට් එක. ට්‍රාන්ස්පෝර්ටේෂන් මාර්ගයක් නැති. பந்துகத்தில் நாங்கள் ஆரம்பிக்கக்கூடிய டேர்னுடைய பிரதேசம் பின்தங்கிய பிரதேசமாக இருக்கலாம் ஆனால் அந்த சமூகத்துக்கு வந்து ஏதோ ஒரு வியாபார நோக்கத்தில் மீன் கொண்டு வரதுக்கோ மரக்கறி கொண்டு வந்து இங்கே விற்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு தேவை அடிப்படையில் ஒரு வியாபார நோக்கத்தில் சரி அவங்களுக்கு போக்குவரத்து இல்லைன்ற சந்தர்ப்பத்தில் அதை அடையாளப்படுத்தி அந்த சேவையில் முன்னிறுத்து நாங்கள் வாங்கிக்கொள்ளலாம். அதுக்கான லாபத்தில் ஓடுன்ற காரணத்துக்காக டிப்போ நிறுத்த இல்லாது அதுக்குரிய செலவீனம் அந்த என்ன ரேட்டுக்குள்ள முடியுது நம்ம போஸ்ட்டுன்னு பார்க்கும்போது அதை நாராயண பற்றியால் எந்த விஷயம் ஒழுக்கக்கூடிய தீர்மானத்துக்கு நிதியும் அரசாங்கத்தில் அந்த මෙහෙම කියලා DS එකනේ මැච් පාව අඩුපාඩු. ඒක තමයි ඕන සර්. දැන් මෙතුමා එහෙත් බලනවා මෙහෙත් බලනවා. ඩිපෝ දෙක බලන්න. ඒක අපි මේ දවස්වල අපි සේවක අනුත් ක්‍රීම් වල කරන මේකේ ස්ටාෆ් එක මොනවද වෙනස් කරන්නේ. ඒ නිසා අපි ඒක පොඩුට මේක පෙබරවාරි වගේ වෙන්නේ ඉවරයි. ඊට පස්සේ අපි ඉන්ටර්ව් කරලා ඉන්නේ මේක. அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அளவில் தான் நாங்கள் இன்டர்வியூ பண்ணி போட்டு நிர்வாக ரீதியாக தலைமை பொருளில் போட இருக்கிறோம் டி அப்படின்றத. அதனால் வந்து அது வரைக்கும் இவரை வச்சு கொண்டு தான் நாங்கள் நடத்த வேண்டிய தேவைப்படும். எல்லாம் இருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை. இங்கே மட்டும் மேனேஜர் இல்லாத அந்த ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் இல்லைன்ற இடத்துல இன்னொன்று அறிகிறீங்களா? இங்கே இருக்கக்கூடிய சில யூனியன் தலைமைத்துவங்கள் வர்றவங்களை நின்று செய்ய விடல. அதான் சார். அதையும் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்களா? මෙතන තව ගැඹුරක් තියෙනවා. දැන් මෙතන මෙහෙට තව යුනියන් කීපයකම ප්‍රධානී වාගේ කන්නාවේ ඉන්න පිරිස කීප දෙනෙක් මෙහි ඉන්නවා. ඩ්‍රයිවර්ලා විදියට, මෙකානිකල් විදියට. ඒගොල්ලෝ මෙහි කවුරු වුණත් DS ඉදිරියට ඇවිල්ලා වාඩි වුණත් ඒගොල්ලන්ට සේවය රැගෙන යන්න අවස්ථාව දෙන්නේ නැහැ. ඒ හින්දා එන DS ලාට මෙහි ඉඳලා සේවය කරගෙන යන්න අකමැතින් නියලා ඉවත්තුලා යනවා. ඒ විදිහ තමයි උදේවැත් එක්ක කතා කරපු එහෙම මාත්‍ය ඇහි මොදිලා කියලා මෙහි සේවය කරපු එක නා කරන්න බෑ කියලා ලිඛිතව දීලා තමයි අය ඉවත්තුලා ගියේ. දැන් ඊට පස්සේ අපි OA මාත්‍ය කාර්යයක් මෙහි බැලුවා ගෙඩ බැලුවා. ඒ වගේ මෙයාටත් ඒ වගේ ප්‍රශ්න වල ඇති වුණා අපි මේ මාත්‍යට. මගේ පැත්තෙන් උත්තර දෙන්න පුළුවන් කියන ප්‍රශ්න තියෙනවා. හරි. මේකේ මේ ප්‍රශ්නේ ඩිපෝ එක පැත්තෙන් ඕගොල්ලෝ උත්තරයක් හොයාගන්න. එක්කෝ ඕගොල්ලෝ ඒගොල්ලෝට එකතු වෙලා කරන්න දෙන්න එක මේවා ගන්න නැත්නම් ඒගොල්ලෝ ටයිම් වෙන්න කියන්නේ. அந்த விதத்தில் வந்து இப்போ இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தின அடிப்படையில் இப்போ சொல்கிறார் இதுக்கு வந்து நான் அங்கேருந்து பதில் சொல்கிறத விட இங்கே இருக்கிற தொழிலாளர் மட்டத்திலே வந்து ஒன்றில் அவங்கள இணைஞ்சி பயணிக்க சொல்லணும் அல்லது நீங்கள் அவங்கள ஓரம் கட்டணும் அந்த மட்டத்துக்கு நீங்கள் வரணுன்றதை சொல்கிறேன். அந்த விதத்தில் எதிர்காலத்தில் வந்து ஒரு டிஎஸ்ஐ இன்டர்வியூ பண்ணி இந்த இடத்துல வந்து போடுறது தன்னுடைய பொறுப்பு வாய்ந்த ஒரு விஷயம். එතකොට ඕගොල්ලෝ එක්ක ගමක් හරියට එකතු වෙලා ඒ වගේ මේ මොනවද වැඩ කරගන්න දෙන්න දියා ඉන්නවනම් ඒගොල්ලෝ එකතු කරලා ඒගොල්ලෝ පෙටිෂන් එකක් ගහලා අයින් කරලා அதே நேரம் வந்து இந்த நிர்வாகத்துக்குள்ளேயே தொழிலாளி என்ற அடிப்படையில் டிரைவராக கொண்டிருக்கிறாவோ தொழிற்சங்கம் சொல்லிக்கொண்டு வேறு கட்சி சார்பானவர்கள் முரண்பாடாக இருப்பாங்களா இருந்தால் அதை நீங்கள் கட்சி ரீதியாக சமூகத்துக்குள்ள இணைப்பை கொண்டு அவங்கள ஓரம் கட்டத்துக்குரிய கம்ப்ளைண்ட்டை கொண்டு வாங்கோ அவங்கள ஓரம் கட்டி கான்சர் அடிக்கலாம். கனடா டிபார்ட்மெண்ட்
சம்பள அடிப்படையில் வேலை வேலைக்கு நம்ம இந்த சம்பளம் குறைஞ்சாங்க ஒப்பந்த அடிப்படையில் நான் சொல்லிட்டாரு இப்போ அந்த ஏதோ சிஸ்டம் அந்த அவங்க வந்து சார் இன்ஜின் பெர்மனன்ட் නැද්ද අර ලේබර් කෙනෙක් ගොඩක් ඉන්නවනේ ඒකලාට පර්මනන්ට් ගන්නවා අර පඩි අඩු කරලා තියෙනවනේ ඒක තමයි මේ කතා කරන්නේ ஏப்ரல் மாதத்துல எல்லாம் சரி வருமா ஏப்ரல் மாதத்துல எல்லாம் சரி வரும் ඒ කාලේ වෙනකම් මෙහෙම ඉන්න කෙනා මේ අවස්ථාව දීලා අර බලන්න පුළුවන් අවස්ථාවක් හේතුව තමයි ඉස්සර තමයි අපි ලියුම් වලින් ලියුමක් චිට් එකක් දාලා ඩීඑස් කෙනෙක් පොසිෂන් එකට පත් කරේ. අපි ඒක නැති කරලා තියෙන්නේ කඩේ ළඟමම සුබ කාලේ සඳහාම තමයි. ඒ ඉඳපු ගමන් කියන්නේ පත් කරලා මම ඒක අවශ්‍යතාවය පුදුයි කරලා. ඔයගොල්ලෝ දන්නවා මේක මාස් දෙකේ ගොම්බෙන් කඩන කියන ජොබ් එක කියලා. ඒ වගේ තේරෙන එක හොඳ ගමනක් යන්න තමයි අපි ඉස්සරහට බලාපොරොත්තු වෙන්නේ. මේ නිසා ක්‍රමවේදයක් ඇතුළු මොකද අපි නරකදී ප්‍රැක්ටිස් කරා කියලා ඒක හරි වෙන්නේ නැහැ. තේරෙනවද? ඒ නිසා ක්‍රමවේදයක් තියෙනවා මේකට. ඒ ක්‍රමවේදය අනුකූලව ඉඳලා තමයි ඩීඑස් කෙනෙක් පත් කරන්නේ. அதில் வந்து யாரோ ஒரு தலைமைத்துவம் வர்றாங்க சேர்மன் வர்றாரு அல்லது சிஓ வரான்றக்காக இருக்கிற பொறுத்தம் என்னண்டு உடனே ஒரு லொக்கேண்டி அடிக்கிட்டு ஒரு கடிதத்தை போட்டு உடனே அவர் டிஎஸ் ஆக்கி போட்டு போகிற அந்த நடைமுறையிலே பழக்கப்பட்டதுனால நாங்கள் இப்பவும் அதை எதிர்பார்க்கிறோம். ஆனால் அது வந்து சட்டத்திட்டத்துக்குரிய நடைமுறை கிடையாது. அதனால் இந்த பிப்ரவரி என்ற அளவில் வந்து முறைப்படி இன்றை வச்சு இங்கே இருக்கக்கூடிய ஆளுமே இல்லை யாரோ ஒரு ஆளுக்கு வாய்ப்பை கொடுத்து இங்கே போடும் வரைக்கும் இப்போதைக்கு அவர் அதை செய்யக்கூடியதாக இருக்கட்டும். அதுலேயும் இது இடைஞ்சல் இருந்தால் அவர் சம்மந்தமாக எனக்கு கிடைச்சாட்டம் இருந்தால் நீங்கள் அதை எனக்கு நான் நம்புறதான்னு சொல்லுங்க. மேற்கொண்டு காய்ச்சி பேசி கொண்டு அவர் ஒத்துழைப்பார். ඒකට ඕනනම් මම සයින් කරලා මෙයා මොකද ඉන්වන්න පුළුවන්. නමුත් ඒක නෙමෙයි හරි ක්‍රමය. මේක මම ගිහලා බෝඩ් එකට දාලා නීති අනුකූලව මෙයාට මොකද්ද වෙන්නේ කරන්න පුළුවන් කියලා බලලා ඒක මෙයා වෙනුවෙන් මම පෙනී ඉඳලා මෙයාට ජොබ් එක හදලා දෙන්න එක තමයි ක්‍රමය. හරි. අපි ඕන විදියට මේක කරන්න ගියාම මොකද්ද වෙන්නේ කියලා ආයෙ ආණ්ඩුව කරනවා ඉන්නේ උන් එකට ආයෙ පයින් ගහලා ඊළඟට අවඩියක් ඇවිල්ලා වැඩ කරනවා. ඕක තමයි හැම කියන්නේ අවුරුදු 68ක් ඉස්සේ ප්‍රැක්ටිස් කරේ ඕකේ ප්‍රතිඵල තමයි අපි වටපිට දැක්කම පේන්නේ. තේරෙනවද? ඒකට ඒ ක්‍රමයේ නැතුව හරි ක්‍රමයකට මේක ඉස්සරහට හදාගෙන යනවා. அந்த விதத்தில் இப்போ இந்த ஒரு நம்ம தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு சூழ்நிலை கூட இதுலேயே இவர் தீர்மானம் எடுத்து அவருடைய டியூட்டியை கொடுக்கின்ற அளவுக்கு எழுதி போட்டு போகலாம். ஆனால் இதே தான் நான் இவ்வளோ காலம் பழக்கப்பட்டு இருந்தோம். அப்படி இல்லாமலுக்கு இதுக்குரிய விட என்னன்றதை வந்து கொண்டு போய் போர்ட்டில் போட்டு தீர்மானத்துக்கு எடுத்து அந்த அடிப்படையில் கண்டிப்பாக அவருக்காக அர்ப்பணிக்குத்தான் அதை விட எடுத்து கொடுப்பேன் அதுக்குரிய எவ்வளோ செஞ்சு கொடுப்பேன். அதுதான் நடைமுறையாக கொண்டு போகிறது பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறேன். நன்றி. CDBගේ DSලා ගෑනු ඉන්න බෑ කියලා නීතියක් නැහැ. නමුත් අපේ නැහැ. சட்டம் இல்லாட்டாலும் அப்படி யாரும் இல்லை. அதெல்லாம் நிக்கலாம் பாரு ரெடி போக கொடுக்கிறது டிரைவர் தெரியல பஸ் இல்ல டிரைவருக்கு பஸ் ஏ மெம்பர்ஷிப் டிசிசி மீட்டிங் இல்ல චර්මන් රජීවන එම්.වී සර් නේ කරියාව බලමු අපි අර මේ දැන් අලුතෙන් බදවා ගැනීම සොලිලෝකේ 6 4 ඒක නලම් බොක්ස් එකට කටි එන්න නිසා පොඩ පස්සෙන් කරලා නෑ එහෙම කිව්වනේ හරියට වෙලාවට මේ ඉඳලා බස් ගන්න කියලා. ඒක ප්‍රශ්නේ විනෝද ඩ්‍රයිවර් තමයි ඒක ප්‍රශ්නේ. අරයා කියලා දෙනවා සර් මේ බස් එකට දාන්න නැත්නම් එන්ජින් මෙයාට දෙන්න එපා. ඒක හරි දෙන්න. අපි මොනවද කරන්නේ? இந்த மோட்டரை මගේ වැරදි නෙමෙයි. මෙයාගේ වැරදි තමයි. இல்ல அண்டே வந்து பார்த்து இதை விட போது செய்து எடுக்க மாட்டேன். මේ කිව්වා අනිත් එක බැලුවොත් ඔන්න තමයි අනිත් එක අපේ වෙබ්ෂොප් ඉඳලා ළඟ තියෙන අරයට කියලා දෙනවා පොඩක් මේක බලලා මේ මට පොඩක් එක දෙන්න කියලා. මේ ඊට පස්සේ තව පාර්ට්ස් එක ගැලවලා මන්නාරමට දීලා තියෙනවා. ඊට පස්සේ මේක බැලුවේ බඩු නෑ. ඊට පස්සේ කෝල් කරලා කිව්වකොට අනිත් අර දුන්නේ කෝටේෂන් අර යාපන හිටියේ. අර මම එනවා කියවනේ අරයට කතා කරා මේ පාර්ට්ස් නෑ. අරය ඉඳලා දුන්දා දීලා මේ දීලා තියෙනවා. මොළම් හරිය. ஏசி எல்லாம் கலட்டியாச்சு. ஒர்க் பண்ணாதோட கலட்டியாச்சு. ஃபிட்டிங் தான் கலட்டி இல்லை. கரண்ட் சப்ளை கலட்டியாச்சு. கரண்ட் சப்ளை ஏசி எல்லாம் ரிமூவ் பண்ணு கலட்டியாச்சு. පවර් සප්ලයි AC සම්බන්ධව සමතේම ඉවත් කරලා තියෙන ඒකට මේගොල්ලෝ අනුමත දුන්නලු ඒගොල්ලෝ සයි කරාට ඒගොල්ලන්ගේ විගමනම ඒ දෙකම දෙයක්ම කරලා முதல்ல இருந்த சேர்மன் மந்த இடத்துல இன்ஃபார்ம் பண்ணி நான் உடனே கலட்டி சொல்லி கலட்டியாச்சு. இது AC வந்தது உள்ளுக்கு வந்ததுக்கு ஆதாரம் இருக்கா?
வணக்கம், நான் பின்னணி பாடகன் முகேஷ். நம்ம புலோலியூர் ரமணன் அவர்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. சூப்பரான ப்ரோக்ராம்ஸ்லாம் அவர் வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ ரசிகர்கள் நீங்க தொடர்ந்து பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.